ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ, நம்ம ஒரு ரிமோட் கார் ஒருத்தங்க கேட்டுட்டு இருந்தாங்க. அதை நம்ம வாங்கிட்டோம். நம்ம இப்போ ஓப்பன் பண்ண பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது கீழே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் ஆகிட்டிங்க. நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். மறக்காமல் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ இந்த காரோட ப்ரைஸ் 937 ரூபா. இது ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணது. வாங்க எந்த அளவுக்கு பேக்கேஜ் பண்ணிடுறாங்க பாருங்கள். சரி வாங்க அன்பாக்சிங் பண்ணுவோம். இது ரிமோட்டு, இது ஃபார்வேர்டு, இது பேக்வேர்டு, இது லெஃப்ட்டு, இது ரைட்டு, இது டோர் பட்டன். அதுக்கடுத்தது ஒரு சார்ஜர் ஒன்று கொடுத்துருக்காங்க பேட்டரிக்கு. இது 250 mAh வரைக்கும் ஏறும். இப்போ கார் பார்ப்போம். பாருங்கள் காரு. இது இந்த ஸ்டிக்கர் விட்ருக்காங்க, ஸ்க்ராட்ச் கார்டு ஸ்டிக்கர் மாரி. டோர் வைத்திருக்காங்க. ஓகே, லைட்லாம் செம்மையாக இருக்குது. ஓகே, சுவிட்சு கொடுத்துட்டாங்க. இது பேட்ரி உள்ள இருக்குது. பேட்ரி உள்ளே இருக்குது. நம்ம இதுதான் பேட்ரி. இது 300 mAh கட்சி பேட்ரி. 10 நிமிஷம் ஓட்டலாம், நல்லா ஸ்பீடாக போகும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. அது உங்களுக்கு உடனுக்குடன் நான் போடுற வீடியோவில் வந்துடும்.